हलो स्टूडेंट्स इनके नम्बर पार्ट थ्री वीडियो पाको वो लीचो नर्व सिस्टम नम्बर पाक ओके डायग्राम पारें लीच नर्व सिस्टम सेन्ट्रल नर्व सिस्टम ओके मध्य नरम मंडल सेन्ट्रल नर्व सिस्टम इन पाकपर रे पार्ट मेन पड़ा वन इज कॉल्ड नर्व रिंग सीएनएस अभी सेन्ट्रल नर्व सिस्टम सेन्ट्रल नर्व सिस्टम कंसिस्ट ऑफ नर्व रिंग एंड पैड वेंट्रल नर्व कॉर्ड ओकेवा और नर्व रिंग रेडावद पैड अब रे जोड़ा नर्व कॉर्ड और लेंथियान और वायर लाइक सब्सटेंस अंतमारी मटेरियल कॉर्ड केबल अब एक्सटेंशन कॉर्ड अब नमक वायर बॉक्स वीटे वो प्लग पॉइंट पत्ला अब नाम पड़ोम एक्सटेंशन कॉर्ड अब कॉर्ड अभी और वायर मादी लेंथिया वर्द अगे नर्व कॉर्ड अब नरबू वो नरबू अंतियाल वेंट्रल नर्व कॉर्ड वेंट्रल अभी डॉर्सल मुदुपुरम वेंट्रलना अड़पुरम कीपुरम ओकेवा और नर्व रिंग नर्व रिंग ये पाक डायग्राम आंटीरियर एंड इतना पोस्टीरियर एंड आंटीरियर एंड पाती सर्कुलर और शेप इतना अब पाता नर्व रिंग ओकेवा नर्व रिंग इला वो अब पाता फेरिंग्स अरिंग्स सुती नर्व रिंग अरबाला अलय फेरिंग्स सुती ओकेवा इतना इतना आग पड़े अब पाता ब्रेन आगे वो ब्रेन अब मार्क पड़ो नर्व रिंग अब ये ब्रेन अब ओके कंसिस्ट ऑफ नर्व रिंग एंड पैड वेंट्रल नर्व कॉर्ड अड़पुरकूर अ नर्व कॉर्ड वो आना अब और सिंगल नर्व कॉर्ड क्या रे नर्व्स वो सर्द ओकेवा पाती डबल डबला रेन पटर बुक डायग्राम पांगटर इडल इडल पाती वेंट्रल नर्व कॉर्डन इतनी रउंड रउंडाटे इडल वो एमटी स्पेसो दट इज गैंग्लियन गैंग्लियन अब The nerves வந்து அந்த group of nerves அந்த bunch of nerves வந்து ஒரு இடத்துல அதிகமா அந்த tissue ஓட சேர்ந்து ஒரு bunch வந்து அந்த இடத்துல இருக்கும் அத தான் வந்து என்ன சொல்றோம் நம்ம ganglion அப்படி சொல்றோம் அது வந்து நரம்பு முடிச்சு மாதிரி ஒரு இது மாதிரி group ஆ அந்த இடத்துல இருக்கு அதுதான் ganglion சோ இப்போ இதல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க நான் எத்தனை நிறைய வந்து இந்த மாதிரி ganglions இருக்குன்னு நான் சொல்றேன் ஓகே இப்போ வந்து नर्व रिंग वो सुतर पातरको पेरेंट सुतर इत वो मार्क वो अधिकम कोशन केपा नेक्स्ट इत अत नर्व रिंग पत ना पाकपो अब पाता थ्री टाइप्स ऑफ थिंग्स आर इंक्लूडेड इन द नर्व रिंग अर्व रिंग अब पाता मूणु विषय उन्होंने सुप्रा फेरिंजियल गैंग्लियन सुप्रा फेरिंजियल गैंग्लियन इत पाती गैंग्लियन नरब कटिया फेरिंज फेरिंग्स अभी अंदरिंजियल अब अब अर्थम अरिंग्स सुती नर्व कॉर्ड अनाल अेम इंफेरिंग गैंग्लियन अब सुप्राना अर्थम अब सुप्राना अब पाता अबव अब अर्थम अबव इलेना ओवर अब अर्थम सरिया मेल अब अर्थम इन अर्थम की अब इतल वो नमजकल इनमें सुप्रा फेरिंजियल गैंग्लियन इन सब फेरिंजियल गैंग्लियन अरिंग मेल अंत पकड़ो ना सुप्रा फेरिंजियल गैंग्लियन अब अंदर अरे अीक बिलो बीनी ओकेवा अड़ेकूड सब फेरिंजियल गैंग्लियन फेरिंग अड़े अिंग मेरना इधर इतना नमक वो इतना फेरिंग ओके फेरिंग्स इतनी वो नर्व नर्व रिंग नर्व रिंग मेलकूड सुप्रा फेरिंजियल गैंग्लियन
இதே இது அதுக்கு கீழே அடியில் இந்த ஃபேரிங்ஸுக்கு அடியில் கீழே இருக்கக்கூடியது சப் ஃபேரிஞ்சியல் கேங்க்லியான் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இன்னொன்று ஒன்று தேர்ட் ஒன்றாக ஒன்று கொடுத்துருப்போம். அது என்னது அப்படின்னு பார்த்தோன்னா, புக்கில் கொடுக்கும்போது அது செகண்டாக கொடுத்துருப்பாங்க, நான் இங்கே தேர்டாக கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த சுப்ரா சப் அடுத்தடுத்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுனால அதை பொசிஷனை மாற்றிக்கிட்டுருக்கேன். ஸோ தேர்ட் ஒன் சர்க்கம் ஃபேரிஞ்சியல் கனெக்டிவ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது என்னது சர்க்கம் ஃபேரிஞ்சியல் கனெக்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து என்னது அப்படின்னா, பிரெயின்லேருந்து நமக்கு என்ன பண்ணுது, ஈசோஃபேகஸ் அதாவது கட் ரீஜெயின்க்கு, அப்போ இந்த ஃபேரிங்ஸ்லேருந்து இந்த குடல் பகுதி வருது பார்த்தீங்களா, அப்போ இந்த ரிங்லேருந்து எக்ஸ்டெண்ட் ஆகி இந்த நர்வ்ஸ் இங்கே வருது பார்த்தீங்களா, எப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி வருதா, அப்போ அப்படி வரக்கூடிய அதை வந்து கனெக்ட் பண்ணக்கூடியது தான் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த சர்க்கம் ஃபேரிஞ்சியல் கனெக்டிவ், அது ஒரு கனெக்டிவ் டிஷ்யூ, அதை வந்து இணைக்குது, புரியுதா? ஸோ அதனால் இதுக்கு பேர் சர்க்கம் ஃபேரிஞ்சியல் கனெக்டிவ். ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னது அப்படின்னு பார்த்தோன்னா, எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டம். எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டம்னா என்னது, கழிவு நீக்க மண்டலம். ஓகேவா? ஸோ இதில் வந்து என்னதுன்னா, நெஃப்ரீடியோ ஃபோர் அப்படின்னு ஒரு துவாரம் இருக்குது. அந்த நெஃப்ரீடியோ ஃபோர் வந்து இந்த லீச்சில் 17 பேர்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டமில் 17 பேர்ஸ் ஆஃப் நெஃப்ரீடியோ ஃபோர்ஸ் ஆர் தர். நெஃப்ரீடியா இஸ் த அந்த நெஃப்ரீடியா ஓப்பன்ஸ் இன்டு த நெஃப்ரீடியோ ஃபோர். அந்த நெஃப்ரீடியா வந்து எங்கே போய் ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நெஃப்ரீடியோ ஃபோரில் ஓப்பன் ஆகுது. அப்போ அந்த நெஃப்ரீடியோ ஃபோர்னால் அந்த துவாரம் அது வெளியே தான் ரிலீஸ் ஆகுது. ஓகே, ஸோ இதன் மூலயமா இதோட கழிவுகளை வந்து அது வந்து நீக்கிறது. ஓகே, இப்போ இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய அந்த நெஃப்ரீடியா, இந்த நெஃப்ரீடியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அதுக்கு மட்டும் நீங்கள் ஒன்றும் போடலையே, டயக்ராம் போடலைன்னா, இந்த இப்போ வந்து இந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமும் அதுவும் வந்து ஓரளவுக்கு இன்டர்லிங்க்டாக இருக்கும். அதனால் அந்த டயக்ராம் வந்து ரெண்டுமே வந்து கம்பைண்டாக இருக்க மாதிரி அந்த டயக்ராம் நாம் புக்கில் கொடுத்துருக்காங்க. அதே டயக்ராம் நாம் வரைஞ்சிட்டு உங்களுக்கு அந்த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் காமிக்கும்போது அந்த நெஃப்ரீடியமும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.